2023 மோட்டோவர்ஸ் கோவாவில் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டேயில் ராயல் என்ஃபீல்ட் ஹிமாலயன் 450யோட ப்ரைஸஸ் மட்டும் அனௌன்ஸ் பண்ணல. ஒரு புது மோட்டர் சைக்கிளை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஷாட்கன் 650. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி ஐக்மா இட்டலியில் நடந்த அந்த ஷோவில் கான்செப்ட் மாடலாக காமிச்சாங்க. இப்போ வந்து ப்ரொடக்ஷன் மாடல், எக்ஸாக்டாக ப்ரொடக்ஷன் மாடல் கிடையாது. இது வந்து ஒரு ஃபேக்ட்ரி கஸ்டம் மாடல். ஏன்னா ஜஸ்ட் 25 யூனிட்ஸ் மட்டும்தான் சேல் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டோவர்ஸில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ராயல் என்ஃபீல்டோட வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த வண்டியை புக் பண்ணிக்கலாம். டெலிவரிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜான்வரிலேருந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ராயல் என்ஃபீல்ட் ஷாட்கன் 650 ட்வின்னை டெவலப் பண்ணவர்கிட்ட ஃப்ரம் யூகே பேஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட பேசுனது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வந்தது. ஸோ இது பேசிக்கலி சூப்பர் மீட்டியர் 650க்கும் இந்த வண்டிக்கும் நிறைய காமனாலிட்டிஸ் இருக்குங்க. லைக் என்ஜின் வந்து சேம் தான். ஸோ மெயின் ஃப்ரேம் வந்து சேம் தான். ஆனால் மற்ற டிஃப்ரென்சஸ் எல்லாம் இருக்குது. நிறைய ஃபேக்ட்ரி கஸ்டம் விஷயங்கள் இந்த வண்டியில் இருக்குது. இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணணும்னா கண்டிப்பாக மோட்டோவர்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி வேணும். அப்புறம் இந்த வண்டி கண்டிப்பாக ப்ரொடக்ஷன் மாடலில் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அடுத்த வருஷம். ஆனால் ராயல் என்ஃபீல்ட் வந்து அஃபிஷியலாக எனக்கு கன்ஃபார்ம் பண்ணல. நான் கேட்டது வரைக்கும் வந்து அவங்க கன்ஃபர்மேஷனே கொடுக்கல. ஜஸ்ட் 25 யூனிட்ஸ் மட்டும்தான் மோட்டோவர்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவ் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு தெரியும் சூப்பர் மீட்டியர் 650 கூட இந்த வண்டியை பல வருஷமாக டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி ப்ரொடக்ஷன் மாடல் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அடுத்த வருஷம். ஸோ இந்த வண்டிக்கும் சூப்பர் மீட்டியர் 650க்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. அதுதான் மெயின் ஹைலைட்டே. நம்ம ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சேம் எல்இடி ஹெட்லாம் தெரியும். அதை சுற்றி வந்து பிளாக் கலரில் பெசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எல்இடி டர்ன் சிக்னல்ஸ். இது வந்து யூஸ்வலாக நீங்கள் ஆக்சசரிஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ரெகுலர் ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கினீங்கன்னா இந்த எல்இடி டர்ன் இண்டிகேட்டர்ஸ் கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஏன்னா அது ஃபேக்ட்ரி கஸ்டம்னால. மெயினான டிஃப்ரென்ஸ் வந்து ஃப்ரண்ட் வீல் சைஸ் வந்து 18 இன்ச்சஸ், ரியர் வீல் சைஸ் வந்து 17 இன்ச்சஸ். சூப்பர் மீட்டியரில் வந்து 19 ஃப்ரண்ட்டு, 16 ரியரு. ஸோ இதுதான் இந்த ப்ரொஃபைலில் சேஞ்ச் இருக்கிறதுனால தான் வண்டியில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா ராயல் என்ஃபீல்டு என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, இந்த வண்டி மோர் ஆஃப் கிளாசிக் மாதிரி ஒரு ரோட்ஸ்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அஜிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் மீட்டியர் 650 ஒரு ரெட்ரோ க்ரூசர், ஹைவே மெயினாக டார்கெட் பண்ணுற மாதிரி இந்த வண்டி இன்னும் அஜிலிட்டி பெட்டராக இருக்கிறதுனால நீங்கள் எவ்ரிடே கம்யூட்டிங்க்கு டிராஃபிக்கில் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பெட்டராக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் ரியரில் வந்து வீல் சைஸ் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டியோட வீல் பேஸும் வந்து கொஞ்சம் ஷார்ட்டராக இருக்குது. ப்ரொடக்ஷன் மாடல் அப்படி தான் இருக்கும். லீக் டாக்குமெண்ட்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். அப்புறம் ரியரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பி ஷூட்டர் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஃப்ரேம் சேமாக இருந்தாலும் போல்ட் ஆன்ஸ் ஆஃப் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் ஆக்சுவலி ஒரு பாபர் ஸ்டைல் மாதிரி இருக்குது. ஏன்னா ரியரில் வந்து ஃபெண்டர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் சீட் செட்டப் மட்டும் தான் இருக்குது. பில்லியன் சீட்டும் கொடுப்பாங்க ப்ரொடக்ஷன் மாடலில். அதை வந்து நீங்கள் ரிமூவ் வேணாலும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 4 போல்ட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து இந்த பெயிண்ட் ஜாப் வந்து இந்த வண்டியில் அப்படியே ஹேண்ட் பெயிண்டடு. ஸோ ஹேண்ட் பெயிண்டடாக இருக்கிறதுல ரொம்ப கிராஃபிக்ஸ் எல்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்குது. யூஸ்வலாக ராயல் என்ஃபீல்ட் மோட்டர் சைக்கிள்ஸில் கிராஃபிக்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு எடுப்பாக இருக்காது. பட் இந்த ஃபேக்ட்ரி கஸ்டமில் கிராஃபிக்ஸ் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் மாடலில் கொடுத்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல திக்கான சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது அப்புறம் மற்ற காம்போனென்ட்ரி வந்து எல்லாமே சேம் தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து அப்சைட் டவுன் ஃப்ரண்ட் ஃபாக்ஸ் இருக்குது. அந்த ஃப்ரண்ட் ஃபாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் 43 mm யூனிட் தான். எந்த சேஞ்சுமே இல்லை. பட் இந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சஸ்பென்ஷன் டியூனிங்கும் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ரிஸ்க் பிரேக்ஸ், ரியலில் வந்து ரிஸ்க் பிரேக்ஸ், டியூவல் சேனல் ஏபி சிஸ்டம் வந்து ஸ்டாண்டர்ட் பிளாக் கலரில் இருக்க மாதிரி அலோய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ஜினோட ஃபினிஷ் சேம் 648cc 47 PS 52.3 Nm ப்ரொடியூஸ் பண்ணுற சேம் இன்ஜின் தான். 6 ஸ்பீட் டிரான்ஸ்மிஷன், ஸ்லிப்பர் கிளச் இருக்குது இந்த வண்டியில். நீங்கள் ஃபர்தராக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டியோட ஓவரால் ப்ரொஃபைலே பார்க்க நல்லாயிருக்கு. செமி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், ட்ரிப்பர் நேவிகேஷனோட, அதே மாதிரி ஓவரால் ஸ்விட்ச் கியர் லே அவுட் எல்லாமே வந்து சூப்பர் மீட்டியரில் இருக்கிற மாதிரி தான். ஸோ இது இன்னொரு டிஃப்ரென்சஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மிட் மவுண்டட் ஃபுட் பெக்ஸ் கொடுத்துருக்காங்க ரைடருக்கு. அப்புறம் நல்ல வைடான ஹேண்டில் பார் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பர் மீட்டியர்லேருந்து கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ளிக்கபிலிட்டி பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்கிறதா இந்த மோட்டர் சைக்கிள் ப்ரொடக்ஷன் மாடலும் அந்த மாதிரி தான் இருக்கும். எக்ஸாஸ்ட் சிஸ்டம் வந்து ஸ்லைட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சூப்பர் மீட்டியர் 650 கம்பேர் பண்ணும்போது. ஸோ ப்ரொடக்ஷன் மாடல் வந்துச்சுன்னா என்னை பொறுத்த அளவுக்கு சூப்பர் மீட்டியர் 650 விட ஒரு 25,000 to 30,000 கிட்ட வந்து சீப்பராக இருக்கும். ஓகேவா? அப்படி தான் பொசிஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இன்னும் நிறைய 650cc மோட்டர் சைக்கிள்ஸ் அவங்க ஒர்க்கிங்கில் இருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 3-4 ஆச்சும். ஷாட்கன் ட்வின் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் மாடல் இன்னும் நிறைய பேருக்கு ஆக்சசபிளாக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். வீல் சைஸஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால பெர்ஃபார்மன்ஸ்லேயும் வந்து சேம் என்ஜின் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து கியரிங் வந்து அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்ளி இன்னும் கொஞ்சம் லைக் இனிஷியல் கிரண்ட்டு இன்னும் கொஞ்சம் பெப்பியராக இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சஸ்பென்ஷன் டியூனிங்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ மோர் ஆஃப் கிளாஸ்
கிளாசிக் ஓரியன்டட், ஸோ கிளாசிக் 350 பேஸ் பண்ண மாதிரி ஒரு ரோட்ஸ்டர் டைப் மோட்டர் சைக்கிள் தான் வந்து இது. சூப்பர் மீடியா 650 கூட கம்பேர் பண்ணும்போது வண்டி சிறுசாலாம் தெரியலை. ஸ்டில் அந்த ஃப்ளாக்ஷிப் ஒரு ரோட்ஸ்டர் ஃபீல் வந்து கொடுக்குது. இது ஒரு ரோட்ஸ்டர் /பாபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவ்வளோ தான் வந்து திங்கு. எஸ் டாஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுறேன். சி ஆல் அகேன். டேக் கேர்.